தேவனுக்கே மகிமை. வேதம் சொல்லுகிறது, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள் என்று சொல்லி 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னாள் தன் இருதயத்தை தேவனுடைய பாதத்திலே ஊற்றினாள். ஏன் ஊற்றினாள்னா, அவளுடைய பாரத்தை எந்த மனுஷனாலும் புரிந்து கொள்ள முடியல. இந்த நாளில் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களுக்கும் பாரத்தை தெரிவிக்க முடியாம, சொல்ல முடியாம என்ன செய்வது என்று சொல்லி நினைப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய பாதத்துல அன்னாள் ஜெபித்ததை போல இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் உங்களுடைய விண்ணப்பங்களை, உங்களுடைய கண்ணீர்களை நீங்கள் வைக்கப்படும் பொழுது, அந்நாளுக்கு பதில் கொடுத்த தெய்வம், அந்நாளின் ஜெபத்தை கேட்ட தெய்வம் இந்த நாளில் உங்களுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு உங்களுக்கு பதில் தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.